அற்புதமான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் தயாரா இருக்குங்க. அதாவது இந்திய ரயில்வே துறையில வந்து உங்களுக்கான ஒரு வேலை காத்துக் கொண்டிருக்கிறது. இது நிரந்தர வேலை வாய்ப்பு தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங். இதுக்கு வந்து 10th பாஸ் பண்ணா போதுமா? 12th முடிச்சா போதுமா? ஐடிஐ நீங்க முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தின மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெளிவா சொல்ல இருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரிங்க, விஷயத்துக்கு வருவோம். என்ன மாதிரியான செய்தி வெளிவந்திருக்கு அப்படின்னா, ரயில் பெட்டி தொழிற்சாலையில் விளையாட்டு வீரர்களுக்கு வேலை அப்படிங்கிற ஒரு ஹெட்லைனோட இந்த நியூஸ் வெளியே வந்திருக்கு. அதாவது இந்திய ரயில்வேக்கு சொந்தமான ரயில் கோச் ஃபேக்டரியில கீழ்வரும் பணிகளுக்கு தகுதியான விளையாட்டு வீரர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தமாக இந்த அப்பாயின்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய, முக்கியமாக ஸ்போர்ட்ஸில் இன்வாயில் ஆகி இருக்கக்கூடிய வீரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் நல்ல ஒரு சாம்பியன்ஷிப், நல்ல சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இந்த போஸ்டிங் உங்களுக்காக தான் காத்துட்ருக்கு. எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் நம்பர் 01 செப்டம்பர் Q 2021-22 அதன்படி இந்த விளம்பரம் வெளியே வந்திருக்கு. மொத்தமாக 3 கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. முதல் பணியின் பெயர் என்ன அப்படின்னாக்கா டெக்னிக்கல், அதாவது டெக்னீஷியன் அப்படிங்கிறது, டெக்னீஷியன் 3rd அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாஸ் 2021-22. ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஏதாவது ஒரு ட்ரேடில் வந்து ஐடிஐ படித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 18 முதல் 25 வயதுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர், போஸ்டிங் நேம் என்ன அப்படின்னாக்க ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் கிளர்க் அண்ட் டைப்பிஸ்ட். அதாவது இது வந்து கல்வி தொகுதி பார்த்தீங்க அப்படின்னாக்க 12th தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 2வது போஸ்டிங். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா டெக்னீஷியன் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10th குவாலிஃபிகேஷன் எப்போதும் ஐடி படிச்சிருக்கணும். செகண்ட் போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூனியர் கிளர்க், அந்த போஸ்டிங் டைப்பிங்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு வந்து 12th தேர்ச்சி பெற்றிருக்கணும். இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் வந்து நீங்கள் வந்து டைப் ரைட்டிங் முடிச்சிருக்கணும், அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 25 வயதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விளையாட்டு துறையில் தகுதி பெற்ற, அதாவது பேஸ்கெட் பால், வெஸ்லிங், அதே போல் அத்லெட்டிக்ஸ், ஹாக்கி போன்ற விளையாட்டு பிரிவில் ஏதாவது ஒன்றில் வந்து தேசிய அல்லது மாநில பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளில் விளையாடி குறைந்தபட்சம் 3வது இடமாவது பெற்றிருக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஸ்டேட் லெவல் ஆர் வந்து யூனிவர்சிட்டி லெவல் ஆர் அதாவது நேஷ்னல் லெவலில் நீங்கள் ப்ளே பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் 3rd பிளேஸாவது நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். பேஸ்கெட் பால் மற்றும் வெஸ்லிங் பிரிவுகளுக்கு ஆண்களும், இதர விளையாட்டு பிரிவுகளுக்கு பெண்களும் தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ பெண்களும் கூட நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 தவிர, வெஸ்லிங் அண்டு பேஸ்கெட் பாலை தவிர மற்ற எல்லாத்துக்கும் பெண்களும் தேர்வு செய்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா www.rcf.indianrailways.government.in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பத்தை நீங்கள் டவுன்லோடு செய்து அதை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களின் நகல்களுடன் 21/3/2022. ஸோ டுடே டேட் இஸ் 16. ஸோ 17, 18, 19, 20, 21. ஸோ இன்னும் ஒரு 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த முகவரி, அந்த வெப் அட்ரஸை நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா அதிலே வந்து அட்ரஸ் கொடுத்துருப்பாங்களாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி உள்ளிட்ட கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் www.rcf.indianrailways.government.in என்ற இந்த வெப் அட்ரஸை நீங்கள் சர்ச் பண்ணி இதை நீங்கள் என்ட்ரி பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இதுக்குள்ளே உங்களுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் எங்கே லெட்டரை போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான முகவரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங் வந்து பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ விளையாட்டு வீரர்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 18 வயதிலிருந்து 25 வயது கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அதிக பேர் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டிங் போஸ்ட், அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர பணிக்கான ஒரு வேலை வாய்ப்பு தான். ஸோ நாம் இதில் மொத்தமாக 2 பணியிடங்களுக்கு சொல்லியிருக்காங்க இந்த அறிவிப்பானது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெக்னீஷியன், ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு. ஸோ டெக்னீஷியனை பொறுத்தவரை வந்து நீங்கள் 10th பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது ஐடிஐ முடிச்சிருக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூனியர் கிளார்க், அதே போல் டைப்பிஸ்ட் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 12th
பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஒன்று இங்கிலீஷில் முடிச்சிருக்கணும் அல்லது ஹிந்தியில் முடிச்சிருக்கணும். இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கையில் வச்சுருக்கணும். ஸோ 2 கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏஜ் லிமிட் வந்து 18 to 25 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ஏஜ் வந்து 18 to 25 இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ பெண்களும் இதை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ ரயில்பட்டி தொழிற்சாலையில் விளையாட்டு வீரர்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை யங்ஸ்டர்ஸ் வந்து வேலைவாய்ப்புக்காக தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னும் ஒரு 1 வீக்கோட இல்லைன்னா ஒரு 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் இதை அப்ளை பண்ணால் தான் இதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போயே போங்க, நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். வெப் அட்ரஸ் www.rcf.indianrailways.government.in இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் இப்போயே லாகின் பண்ணுங்கள். உள்ளே உங்களுக்கான ஃபார்ம் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் சொல்லியிருக்கிறது அழகாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அழகாக நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதை நீங்கள் ஃபில் பண்ணி அதுக்கான ஒரு வேலை அட்டஸ்டேஷன் வாங்குறது அந்த ப்ராசஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் வாங்கி முடிச்சுட்டு வித்தின் 2 டேஸ்க்குள்ளே வித்தின் 3 டேஸ்க்குள்ளே, ஏன்னா லாஸ்ட் டேட் வந்து 21th அப்படிங்கிறதுனால 21ஆம் தேதி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா திங்கக்கிழமை வருது. ஸோ இன்னும் ஒரு 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி அனுப்பிச்சி வச்சிட்டிங்க. ஏன்னா இன்பிட்வீன் சண்டே லீவ் வருது. ஸோ நீங்கள் லெட்டர் வந்து பாஸ் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஸோ இன்னிலிருந்து அதுக்கான ப்ராசஸை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. நாளைக்குள்ளே அல்லது சாட்டர்டேக்குள்ளே நீங்கள் அதை முடிச்சுட்டு அதை அனுப்பிச்சிங்க அப்படின்னா தான் அட்லீஸ்ட் மண்டேக்குள்ளே உங்களுக்கு போய் லெட்டர் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி வேலைவாய்ப்பு குறித்து இன்னும் பல்வேறு அப்டேட்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் தர காத்திருக்கேன். நம்ம சேனலில் வளர்தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ்லாம் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகே, வேலை தேடக்கூடிய அனைத்து அன்புகளுக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்களும் இந்த சமூகத்தில் ஒரு சிறந்த பொறுப்பில் இருப்பீங்க. வாழ்த்துக்களோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். தேங்க்யூ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.